வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, பட் உங்களுக்கு வந்து ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ரெசிபீஸை வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு ஒரு 11 மணிக்கோ இல்லை 4 மணிக்கு 5 மணிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும் அண்ட் வந்து உங்களுக்கு வந்து வெயிட்டும் போடாது, ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இன்றைக்கி வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து கொஞ்சம் கேரட் இதெல்லாம் வந்து நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே வந்து வீட்டில் இருக்க நார்மல் இன்க்ரீடியன்ட் தான், நீங்கள் எதுவும் கடையில் போய் வாங்கணுன்னு அவசியமே இல்லை. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லியும், வீட்டில் பொரி இருக்குது என்கிட்ட, பொரியும் கொஞ்சம் கார்ன் சிப்ஸும் போடுறேன். உங்கள்கிட்ட கார்ன் சிப்ஸ் இல்லைன்னா விட்டுறலாம். ஸோ ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக நான் போடுறேன், கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும்ல அதுக்காக நான் போடுறேன். அண்ட் கொஞ்சம் உப்பும் ரெட் சில்லி பவுடரும் கொஞ்சம் போட்டு நல்லா கலரிக்கிறேன். ஸோ இதை கலரி நீங்கள் நல்லா சாப்பிடலாம், இல்லை குக்கும்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.